வெல்கம் டு வடபம்புருப்பி பிஜென்ஸ் உங்கள் ராஷிக். இன்றைக்கி வீடியோ வந்து புறா வளர்ப்பு மட்டும் பார்க்க போகிறோம். புறா தங்க மாட்டேங்குது, சரியாக பழக மாட்டேங்குது, வீட்டில் தங்க மாட்டேங்குது, நோய் வருது, என்ன காரணம்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணால் புறா நல்லா பார்க்கலாம். தண்ணி அடிக்கடி மாற்றிடுங்க. தண்ணி மோஷன் போகாத அளவுக்கு தண்ணி வைங்க. வாரத்துக்கு 3 நாள் குளிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருங்க. புறாக்களுக்கு 2 மாதத்துக்கு ஒரு தாட்டி கூண்டு க்ளீன் பண்ணுங்கள். அறையை க்ளீன் பண்ணக்கூடாது, கீழே மட்டும் க்ளீன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், ஆல்னு கொடுத்துருங்க. உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பூனை தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. பூனைக்கு ஒரே காரணம் நம்ம சரியாக நம்ம புறாக்களுக்கு நம்ம தான் சரியாக பார்த்துக்கணும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டாடா பாய். வெல்கம் டு வடபம்புருப்பி பிஜென்ஸ் உங்கள் ராஷிக். இன்றைக்கி வீடியோ வந்து புறா வளர்ப்பு மட்டும் பார்க்க போகிறோம். புறா தங்க மாட்டேங்குது, சரியாக பழக மாட்டேங்குது, வீட்டில் தங்க மாட்டேங்குது, நோய் வருது, என்ன காரணம்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணால் புறா நல்லா பார்க்கலாம். தண்ணி அடிக்கடி மாற்றிடுங்க. தண்ணி மோஷன் போகாத அளவுக்கு தண்ணி வைங்க. வாரத்துக்கு 3 நாள் குளிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருங்க. புறாக்களுக்கு 2 மாதத்துக்கு ஒரு தாட்டி கூண்டு க்ளீன் பண்ணுங்கள். அறையை க்ளீன் பண்ணக்கூடாது, கீழே மட்டும் க்ளீன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், ஆல்னு கொடுத்துருங்க. உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பூனை தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. பூனைக்கு ஒரே காரணம் நம்ம சரியாக நம்ம புறாக்களுக்கு நம்ம தான் சரியாக பார்த்துக்கணும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டாடா பாய்.